தெரியும் கம்பெனியில் நாங்கள் இங்கே இருந்து வலிக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு நேச்சுரல் பொண்டுக்கு போகிறோம். அங்கே போய் அங்கே குளிக்கலாம். குளிச்சு அந்த இடம் எப்படி இருக்கணும்னு சொல்லுவோம். என்னடா இப்போ கிட்டத்தட்ட 10-11 மணி ஆகிட்டு வேறு லெவல் லைட்டான குளிர் ஒன்று இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃபன்னாகவும் இருக்குது. அது ஏன்னா ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க. நாங்கள் இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மவுண்டன்ஸ் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதை மாதிரி நிறைய வீடியோஸ் சிவா வியூஸில் வந்து கொண்டே இருக்குது. வராது அந்த லைக் பட்டன் அமர்த்துங்க. இருக்கிற எல்லா பட்டனையும் அமர்த்தி விடுங்க. அப்போ அவங்களை டிஸ்லைக் செய்யுமா பட்டன் நியமத்துக்கும் பக்கத்தில் இருக்கும் பையன் தொடர்ந்து அப்டேட்களை பெற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன சின்ன குட்டி இங்கே ஸ்ட்ராபெரி காய், இதான் ஸ்ட்ராபெரி மரம். இன்னும் முத்தையெல்லாம் ஆனால் சின்ன நாய் இருக்குது வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பாப்போம். காய் மொராட்டி காய். பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த நேச்சுரல் பவுண்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஸ்ட்ராபெரியை அந்த எங்கட ஹோஸ்டன்னா ஹாட்னு வர்றானே, அப்போ அந்த ஸ்ட்ராபெரியை நாங்கள் எல்லாம் அந்த பிஞ்சியை அவாப்பட்டு சாப்பிட்றத பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்குது. அதுக்கு ஃபஸ்ட்டில் போயிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அந்த நீர்வீழ்ச்சிக்கு போகமெண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. காட்டு வழியால் போய்கிட்டு இருக்காங்க. இது மனிதர்கள் வாழ உகந்த காடு இல்லை. நாங்கள் இந்த காட்டில் தாவரங்களை மட்டும்தான் சாப்பிட்டு உயிர் வாழணும். இந்த காட்டில் இருந்து எப்படி உயிர் பிழைக்கிறன்றத தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் பியர் கிரில்ஸ் அமெரிக்கா ஸ்பெஷல் ஃபோர்ஸில் என்னென்ன சொல்றான் பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுத்து போடுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதோ பார்த்தீங்கன்னா மனிதர்கள் போன கால் தடங்கள். இதை நாங்கள் பின்தொடர்ந்தோம்டா. மனிதர்களா ஒரு நாய் 2 நாய்களை ஒரு நாயை 2 நாய்கள் கொஞ்சுகிறது. ஹே டாக், உன்னை வேட்ட நாயா வச்சா நீ என்ன எல்லாருக்கும் கெஞ்சுற. இங்கே பார்த்தீங்கடா இங்கே இருக்கிறது காபேஜ். என்னது கேபேஜ்? சாரி பாஸ், டங்கு சிலிப் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு மலைத்தொடர்களில் நாங்கள் பயணித்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே தண்ணி கிடைக்கிறது ரொம்ப அரிதான விஷயம். அந்த புல்லை எடுத்து புளிஞ்சு தண்ணி குடிச்சு காட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நடையில் மேலே உச்சியிலேருந்து கீழே இறங்கி பிடிக்க வந்துக்கிட்டு இருக்கிறோம். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி தோட்டம் இருக்குன்னாங்க. எங்கே பார்ப்போம். சரி, ஸ்ரீலங்கன் செரியா சத்தியமாக என்ன வளம் தெரியா. பட் நல்ல ஒரு புளிப்பு ஸ்ரீலங்கன் செரின்னு சொல்லணும். பட் இது ஒரு புளிப்பு சேர்ந்த ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா இருக்குது. அந்த புளிப்பு சுவை டக்கண்டு பேக்கில் வருது. நல்லா இருக்குது. அது இருக்கா பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்லேயே 2 பேர் ஏதோ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு. இவங்க எல்லாம் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்களா? அங்கே இருந்த அந்த ட்ரக்கில் கிட்டத்தட்ட 500 மீட்டர்னு தாங்க சொன்னாங்க. ஆனால் ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலே குலுங்கி தழுங்கி உயிர் தப்பி வந்துருக்குறேன். இப்போ அப்படியே கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு நேச்சுரல் பூல் மாதிரி. நாங்கள் நின்ற இடத்துல இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் எவல்யூஷன் மேலே ஏறி தான் வந்தது. இப்போ அதுலேருந்து நோ பீலோக்கி சிம்போட் ஐம் யூடியூபர் நானே சொல்லிக்கிறேன். அட்வெஞ்சர் காணுமா? இதாக பார்த்தீங்கன்னா இப்படி பல பேர் இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இறங்கிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மீட்டர் எவால்யூஷனில் சும்மா பண்ணுக்கு ஒரு அடி முன்னால் வைத்தால் 10 அடி உள்ளே போவோம். யாருக்கு விருப்பம்? ஓகே லெட்ஸ் கோ. இங்கே கவனம் இங்கே கரையா வாங்க. போங்க போங்க போங்க. எங்கட ஆக்க எப்படி போறேன்னு தெரியாம தடக்கி இருக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க உயிர் பிழைத்து இருக்கும் வழிமுறைகளை பார்க்க போறோம். நீங்க நான் முன்னு போய் விளையாடுவா போறீங்க பாரு. நான் முன்னு போய் விளையாடுவா. சரி போ. 2 வழிகள் இருக்கிறது. எந்த வழியால போறேன்னு இந்த டீம் குழம்பி கொண்டிருக்கேங்க. மனித காலடிகளை பின்தொடர்ந்து போறோம். கோ கோ
எப்படி இருக்கு அட்வென்ச்சர் இனஃப்? யாரும் காணான்னு சொல்லு. நாளைக்கு இன்னும் காட்டுக்குள்ளே கொண்டு போகிறோம். நாளைக்கு இன்னும் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பல கொடிய மிருகங்கள் கொண்ட இங்கே பார்த்தீங்கன்னா பல கொடிய மிருகங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணுது. இங்கே இதில் கொஞ்சமாக இருக்குது வழுக்குதா. எப்பயுமே ஒரு கடினமான பாதை தான் எங்களை வடிவான இடத்துக்கு கூட்டி செல்லுமென்று காலம்புரை யாரும் சொன்னது. இதோ பார்த்தீங்கன்னா இன்னும் இறங்கி ஏறுது. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தான் எங்களை ஹோஸ்டன்னா. இவர் தான் இந்த ஹிரின் ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தவர். இவர் வந்திருக்காட்டி சத்தியமாக இப்படி ஒரு இடம் இருக்கிறதே எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பாதை கொஞ்சம் கரடு முரடாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக இருக்குது. கிட்டத்தட்ட தியாலுமைக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா அப்போ தியாலுமையில் இப்படி ஒரு பர்ஃபெக்டான இடம் இருக்குது. ஆனால் அங்கே போனீங்கன்னா வேறு லெவல் க்ரௌட் நிற்கும். அப்படி எந்த க்ரௌடும் இல்லாத ஒரு பிளேஸ். பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா வலிக்கிக்கிட்டு இருக்கு. மச்சான் வேற லெவல் இடம். நான் எப்படி இதுக்குள்ள ஹெல்ப் பண்ணுறது? வாங்க வாங்க வா. காய் காய் என்ன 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 சப்தம்? வேற லெவலில் ஒரு நேச்சுரல் பூலுக்கு வந்திருக்கிறேன். ஓ யா. எப்படி சார் அட்வென்ச்சர்? வேற லெவல். வேற மாதிரி சும்மா வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. நீங்கள் அந்த எங்களோட ஹோஸ்டாக்கள் இல்லாமல் இங்கே வந்துருந்தீங்கன்னா இப்படி ஒரு வாட்டர்ஃபால், இப்படி ஒரு விளையாடுறேன்னு நான் சொல்கிறது குளிக்கக்கூடிய இடம் உண்டு. இங்கே பாருங்க 30 நிமிஷம் இருக்கும். 30 நிமிஷம் ஹைக்கிங்கு பிறகு தான் இந்த இடத்துக்கு வந்தனாங்க. வந்ததில் கணவர் சேஞ்ச் பண்ணுற உடுப்பெல்லாம் கொண்டு வரலாம் அப்படியே உள்ளே உதிச்சு ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. அவ்வளோ அல்பமான ஒரு நீரோடையும் இல்லை. தண்ணி பார்த்திங்கன்னா சும்மா ஜில்லுன்னு குளிராக இருந்துச்சு. ஒரு சின்ன ஸ்லைடு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் நாங்கள் எல்லாம் ஃபன் எடுத்துட்டு செம பசிக்க தொடங்க தான் திரும்ப அங்கே இருந்து வலிக்கிட்டு அப்படியே எங்கிட்ட ரூம் நோக்கி திரும்ப ஒரு ஹைக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணினோம். சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. இப்படி கைட் இல்லாமல் வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு இடம் இருக்கிறதே தெரியுமென்று எனக்கு தோணையில். எல்லாம் குளிச்சு முடிஞ்சு எட்ட பிரச்சனைனா மாத்திரம் ஷார்ட்ஸ் கொண்டு வர இல்லை. ஷார்ட்ஸும் இதுக்கும் குளிச்சு முடிச்சுட்டு இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். சும்மா அந்த மாதிரி இருக்கு. கூட்டி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னண்டா இதான் இது ஷூஸும் லைட்டாக நனைஞ்சிட்டு, லைட்டான்னு சொல்லலாம் டாக்காவே நனைஞ்சிட்டு ஒரு ஷூ. மற்ற ஷூ ஓகே. வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஈரோடு போனேன். திரும்ப போய்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 12:20 ஆகுது. எனக்கு தெரிஞ்சாங்க லன்ச் ரெடியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதில் குளித்து அந்த டயர்ட்னஸ் ஜில்லுன்னு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதெல்லாம் சேர்த்து அங்கே போக வேறு லெவலில் ஒரு பசி ஒன்று எப்படியோ கிளப்ப போகுது. ஒரு மொரட்டு கட்டோன்னு காட்டுவான். என்ன சாப்பாடுன்னு தெரியா அவன் ரைஸ் அண்ட் கறின்னு தான் எழுதி அவள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தவன். ஸோ இப்போ பார்ப்பேன் எப்படி ரைஸ் எப்படி கறி என்னண்டு பாருங்க. இந்த இடம் இப்படி ஒரு ஃபுல் அடர்ந்த காடுன்னு சொல்லலாம். அதில் இப்படி ஒட்டி அடிப்பாத இங்கே இதில் இங்கால விழுந்தால் அப்படியே ஃபுல்லாக கீழே போகிறது. சொர்க்கம் தெரியும். நீங்கள் இதில் வழுகுது அப்படி ஒரு இடம் தான். எப்படி இருந்துச்சா அட்வென்ச்சர்? சரி கையில் அட்டை. ஆமாங்க எங்க அட்டை இல்லை, அட்டை பைத்தியமாக இருக்குது. இந்த வியூவை பார்த்துக்கிட்டே மேலே போவோம். ஏற்கனவே ஒரு டீம் வந்துட்டு இங்கே ரெடியாக இருக்கு. ஹவ் இஸ் த எக்ஸ்பீரியன்ஸ்? அன்பிலீவபிள், ஃபேண்டாஸ்டிக். அட்வென்ச்சரான இடத்துக்கு போயிருக்கோமேண்டு இதை பார்த்தாலே தெரியும். வந்து திரும்ப ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. அங்கே வந்து கிட்டத்தட்ட இப்போ 12:20 அப்படி இருக்குது. உள்ள சாப்பாடு ரெடி இல்லைவங்க. இது வந்துட்டு கோவா மெனு. கோவா சரியா. இது வந்துட்டு இது பைத்தாங்காய் சரியா. இது வந்துட்டு ஈரப்பிளாக்காய் கறி. இது எங்கால வந்தால் இது குளத்து மீன். குளத்து மீன் நான் சாப்பிட்டு கழனியில் இருக்க 2-3 தான் சாப்பிட்ருக்கேன். நான் அதுக்கு தாண்டி சாப்பிடல. பொறிச்சு வச்சுருக்காங்க. முடிங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. இவங்களுக்கெல்லாம் டூருக்கும் அதுதான் குளத்து மீன் கணவருக்கு பிடிக்காமல் இருக்கும். அது அந்த அவையல் இது எனக்கு அவ்வளோ பிடிக்காது. பட் நல்ல மொறு பேர் இருக்குது. சோறோட குழச்சி சாப்பிட ஓகே இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து எல்லாரும் பொறுத்தா ஃப்ரெஷ்ஷாக ஆகிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான அப்புறம் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்துடுச்சு. கிட்டத்தட்ட சுடுதா ஆவி பறக்குது இல்லாததுலேயும் எவ்வளோ அது சுடுதுன்னு தெரியாது. பைத்தங்க கோவா வர காலம்பரியாம் பருப்பு ஈரப்பில் பால் கறி என்னது அப்பளம் அண்ட் ஒரு மீன் பொரியல், குளத்து மீன் பொரியல் இருக்குது. இதான் இன்றைக்கு மத்தியான சாப்பாடு. எல்லாம் சாப்பிடுறதுங்க எப்படி இருக்கு? என்ன செய்ய போறீங்க? பார்த்தீங்கன்னா